Hi students, I am Malar. Welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல 12th standard maths chapter 7 example 7.36 பாப்போம். வாங்க என்ன क्वेश्चन கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். Evaluate the limit x tends to 0 sin x by x square. First given data எழுதிக்கலாம். Solution given data என்னமா limit x tends to 0 sin x by x square. இல்லையா? First step நம்ம என்ன பண்ண போறோம்னா லிமிட் அப்ளை பண்ண போறோம். அப்போ என்ன எழுதலாம்? Apply the limit. Apply the limit. நமக்கு லிமிட் அப்ளை பண்ணும்போது என்ன கிடைக்கும் பார்ப்போமா? sin of 0 divided by 0 square இல்லையா? சைனுக்கு 0 டிகிரி 0 0 by 0 இல்லையாம்மா? சைடில் வேணா எழுதிக்கலாம். sin of 0 equal to 0 sin of 0 equal to 0 நமக்கு வேல்யூ தெரியணும் இல்லையா? அதுக்காக தான். அப்போ நமக்கு என்ன ஃபார்மேட் கிடைச்சிருக்கு? 0 by 0 ஃபார்மேட். ஓகேவா? அதாவது இன்டிட்டர்மினேட் ஃபார்மேட்டில் கிடைச்சிருக்கு. இன்டிட்டர்மினேட் ஃபார்மேட்டில் ஆன்சர் கிடச்சி கொடுத்துருக்க ப்ராப்ளம் f of x by g of x அந்த ஃபார்மேட்டில் இருந்துச்சுன்னா நம்ம லோபித்தால் ரூலை யூஸ் பண்ணலாம். அப்போ நம்ம எழுதலாம் பார்ப்போம். இப்போ f of x by g of x ஃபார்மேட் தான். அப்போ நம்ம லோபித்தால் ரூலை யூஸ் பண்ணலாம். அப்ளையிங் லோபித்தால் ரூல் பிரகாரம் லிமிட் நம்ம ஃபஸ்ட் அப்படியே எழுதணும், எந்த சேஞ்சஸும் பண்ணக்கூடாது. x tends to 0 சைனோட டிஃபரன்சியேஷன் என்னமா cos x இல்லையா? cos x divided by x ஸ்கொயர் டிஃபரன்சியேஷன் 2x. ஓகேம்மா? இப்போ நெக்ஸ்ட்டு அப்ளை தி லிமிட். இப்போ நம்ம லிமிட் அப்ளை பண்ணலாம். லிமிட் அப்ளை பண்ணும்போது என்னமா கிடைக்கும்? 0 இல்லையா? cos 0 divided by 2 of 0. cos 0 நமக்கு தெரியுமா? cos 0 equal to 1 இல்லையா? இதில் எழுதிக்கலாம். cos 0 equal to 1. அப்போ இந்த இடத்துல நமக்கு என்னமா வரும்? 1 by 0 என்னமா நமக்கு என்ன ஆன்சர் கிடைச்சிருக்கு பாருங்க, இன்ஃபினிட்டி. புரியுதா? இல்லை நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம அக்கார்டிங் டு லோபித்தால் ரூல் நமக்கு வரக்கூடிய ஆன்சர் வந்து இன்டிட்டர்மினேட் ஃபார்மேட்டில் இருக்கணும். அட் த சேம் டைம் வந்து f of x by g of x ஃபார்மேட்டில் இருக்கணும் இல்லையா? இது வந்து ஒரு இன்டிட்டர்மினேட் ஃபார்மேட் கிடையாது. ஏன்னா இன்ஃபினிட்டி மட்டும் தான் கொடுத்துருக்காங்களே தவிர இன்டிட்டர்மினேட் ஃபார்மேட்னா நம்ம ஆல்ரெடி ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்கோம். இன்ஃபினிட்டி பை இன்ஃபினிட்டி இல்லைனா 0 to இன்ஃபினிட்டி அப்படி 2 டேர்மாக இருக்கும் இல்லையாமா? அப்படி இருந்தால் மட்டும்தான் அது வந்து இன்டிட்டர்மினேட் ஃபார்மேட். இது நமக்கு ஒரே ஒரு இன்ஃபினிட்டி தான் கிடச்சிருக்கு. அப்போ இதுக்கு ஆன்சர் என்னமா வரும்? லிமிட் டஸ் நாட் எக்ஸிஸ்ட். அப்படி முடிச்சிடலாம். இதில் இன்னும் 2 பாயிண்ட் கூட எழுதிக்கோங்கம்மா. ஃபஸ்ட்டு பாயிண்ட் இல்லைன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து லிமிட், ஏன்னா அந்த லிமிட்டில் வந்து 0 கொடுத்துருக்காங்கல்ல, அது நம்ம 2 பிரிச்சுக்கலாம். 2 பிரித்து அப்ளை பண்ணி பார்க்கலாம். லிமிட் எக்ஸ் டென்ஸ் டு 0 ப்ளஸ் ப்ளஸ்னா பாசிட்டிவ் சைடு இல்லையா? 0 ப்ளஸ் அப்ளை பண்ணி cos x by 2x. ஓகேம்மா? இப்போ நம்ம இந்த இடத்துல லிமிட் அப்ளை பண்ணலாம். cos of 0 divided by 2 of 0. அப்போ நமக்கு என்னமா வரும்? 0 ப்ளஸ் அப்ளை பண்ணும்போது நமக்கு வந்து பாசிட்டிவ் இன்ஃபினிட்டி வரும். ஓகேவா? இந்த லிமிட்டும் நமக்கு டஸ் நாட் எக்ஸிஸ்ட் தான். அதில் வந்து செகண்ட் இதை பாருங்கள். இப்போ லிமிட் எப்படி எழுதலாம் பாருங்கள். லிமிட் எக்ஸ் டென்ஸ் டு 0 மைனஸ், ஏன்னா 0 அதாவது எதுவுமே கொடுக்கலன்னா அது ரெண்டையுமே குறிக்கும். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் இன்ட்ரொடக்ஷன் பார்ட்டில். இல்லை நமக்கு ப்ளஸ்ஸும் கொடுக்கலாம் மைனஸும் கொடுக்கலாம். அப்போ நமக்கு அதில் ப்ளஸ்ஸும் வரும் மைனஸும் வரும். நம்ம 2 போட்டு பார்க்கலாம். அப்போது காஸ் இந்த இடத்துல எக்ஸ் இல்லையாம்மா? காஸ் எக்ஸ் பை 2 of 0 2x ஈக்குவல் டு காஸ் ஆஃப் 0 இதில் ப்ளஸ் போட்டுக்கலாமே டிவைட் பை 2 of 0. நமக்கு என்னமா கிடச்சிருக்கும்? இதில் மைனஸ் நெகட்டிவ் சைடுங்கிறதால நமக்கு நெகட்டிவ் இன்ஃபினிட்டி. அப்போ நம்ம எப்படி எழுதி முடிக்கலாம் பாருங்கள். தி லிமிட் டஸ் நாட் எக்ஸிஸ்ட். புரியுதா? அதாவது இந்த லிமிட்டை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது, அதுக்கு மேலே கிடையாது. அவ்வளோதான்.